Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா சளியை சீக்கிரமா குணமாக்குற ஒரு ரசத்தை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ரசம் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். செலவு ரசம் செய்யறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார்ல பாத்தீங்கன்னா 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட 5 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையான அளவுன்னு பார்த்துட்டு மிளகு சேர்த்துக்குங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு 4 இலை புதினா சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு 2 இலை கற்பூரவள்ளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புதினா சேர்க்கும் போது ரசம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சு எடுத்தாச்சு. இப்ப இதை தாளிச்சு விட்டுறலாம். அதுக்கு அடுப்புல ஒரு கடாயை வச்சிருக்கேன். கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்ப கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க பேஸ்ட உள்ள சேர்த்தலாம். இப்ப இந்த ரசத்துக்கு பாத்தீங்கன்னா புளி தண்ணியெல்லாம் நாங்க சேர்க்க மாட்டேன் நானு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிறத அந்த மிக்ஸி ஜார்லயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். முதல்ல இப்ப இதுல பாத்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி தூவிட்டுக்கிறேன். நீங்க இறக்கும் போது கூட தூவிக்கலாம். நான் ஃபர்ஸ்டே தூவிக்கிறேன். அப்பதான் கொதிக்கும் போது கொத்தமல்லியோட எசன்ஸ் எல்லாம் உள்ள இறங்குங்காட்டி அது நான் இப்பவே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளவுதாங்க. இந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ரசமும் கூட, ஆனா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம புதினா சேர்க்கறங்காட்டி அது தனியா ஒரு டேஸ்டாவே இருக்கும். ஒரு சில பேர் இது கூட அரைக்கிற பேஸ்ட் கூடயே என்ன சேர்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா தனியா சேர்ப்பாங்க. உங்களுக்கு வேண்டாம் நீங்க சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு சேர்க்கல, மற்றபடி மற்ற நாளெல்லாம் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேர்ப்பாங்க. நம்ம கற்பூரவள்ளி சேர்க்கறங்காட்டி ரசத்துல வந்து நல்லா இதாகி நம்மளுக்கு மிளகு கற்பூரவள்ளியும் சேர்ந்து சளியை வந்து சீக்கிரமா ரெடி பண்ணிடும். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சதா கண்டிப்பா